நம்ம ஒகேனக்கல் போனதுக்கு மெயின் ரீசனே ரெண்டு விஷயத்துக்காக தான். ஒன்னு ஃபுல் பாடி மசாஜ், இன்னொன்னு இந்த காரமான மீன் குழம்பும் அப்புறம் இந்த தரமான ஃபிஷ் ஃப்ரைக்காகவும் தான். நம்ம மார்னிங் போனோடனே ரெஸ்ட் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் வேலையா ஃபிஷ் மார்க்கெட் போய் 6 கேஜி வர மாதிரி பட்டா சைஸ் கட்லா மீன் வாங்கி அதை அங்கேயே கட் பண்ணி கிளீன் பண்ணி சமைக்க சொல்லியாச்சு. மெயினா இங்க கையால் அரைச்ச மசாலாவும் குக் பண்ண விறகு அடுப்பும் தான் யூஸ் பண்றாங்க. அந்த அக்கா கிட்ட நீங்க சமைச்சு வைங்க, நாங்க மதியம் வந்து வெயிட்டா வேட்டையாடுறோம்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அங்க இருந்த ரோட்டு கடையில கூழ் வாங்கி குடிச்சோம். அதை முடிச்சுட்டு ஸ்கூல் பசங்க மாதிரி பேக் மாட்டிட்டு எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஃபுல் பாடி ஆயில் மசாஜ் பண்ணிட்டு அப்படியே ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு வந்தோம். அவ்வளோ ரெஃப்ரெஷிங்கா இருந்துச்சு. இந்த கேப்ல நம்மளுக்கு சுட சுட மீன் குழம்பு ஃபிஷ் ஃப்ரையும் பக்காவா ரெடி ஆயிடுச்சு. சம பசில பிளேட்ல ரைஸ் போட்டு மீன் குழம்பு ஊத்தி அந்த தரமான ஃபிஷ் ஃப்ரையை போட்டு ரைஸ்ல வச்சு பிசைஞ்சு மொத்தமா சாப்பிடும்போது அவ்வளோ அருமையா இருந்துச்சு. வெயிட்டா சாப்பிட்டு ரூம்ல போய் தூக்கத்தை போட்டு ஈவினிங் செக் அவுட் பண்ணியாச்சு. போகும்போது தர்மபுரியில டீ பிரேக்கை போட்டு நைட்டு 10 மணிக்கு வீட்டுக்கு ரீச் ஆயாச்சு. நீங்களும் ஒகேனக்கல் போய் என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.